ஹாய் விவர்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் ரெமடியோடு வந்திருக்கோங்க. இந்த வெயில் காலத்தில் நிறைய பேருக்கு ஃபேஸில் நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ எல்லாத்தையும் சால்வ் பண்ணுற மாதிரியான ஒரு ஃபேஸ் பேக். ஸோ என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், என்னோடய சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு ரெகுலர் அப்டேட்டாக கிடைக்கும். இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா, சாமந்தி பூ தேவை, ஸோ கார்ன்ஃப்ளவர் மாவு தேவை, முல்தானி மட்டி, ரோஸ் வாட்டர், ஆஃப் லெமன் எல்லாமே ஒவ்வொரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. சாமந்தி பூ ஒரு கை பிடிச்சபடி எடுத்துக்கோங்க. ஸோ ரொம்ப தேவையில்ல. சாமந்தி பூவில் 2 கலர் இருக்கும், எல்லோ அண்ட் ஆரஞ்சு. எது உங்களுக்கு கிடைக்குதோ அதை எடுத்துக்கலாம். இதை எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் பைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோங்க. நல்ல மிக்சியில் போட்டு இது எல்லாத்தையும் ஒன்றமாக போட்டு அரைச்சிருங்க. அரைச்சிட்டிங்கன்னா இந்த பேஸ்ட்டு கிடைக்கும். இதை 1 வீக் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஸோ இது ஃபேஸில் நல்ல ஒரு 30 மினிட்ஸ் நல்லா போட்டுட்டு ட்ரை ஆனதுக்கப்புறம் வாஷ் பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். தொடர்ந்து இதை கண்டினியூவாக போடும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.